தென்னிந்திய இயற்கை வேளாண் இயக்க கூட்டமைப்பு சார்பில் கோவையில் 3 நாட்கள் நடைபெறும் மாநாட்டை பிரதமர் மோடி வரும் நவம்பர் 19ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார். கோவையில் நவம்பர் 19இல் இயற்கை விவசாய மாநாடு பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வைக்கிறார். தென்னிந்தியாவிலிருந்து தேர்வு செய்யப்பட்டுள்ள 50 இளம் வேளாண் மற்றும் அறிவியல் சார்ந்த வேளாண் விஞ்ஞானிகளுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மாநாட்டில் தென்னிந்தியாவிலிருந்து 5000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்கின்றனர். தமிழகத்தில் நம்மாழ்வார் தொடங்கிய இந்த இயற்கை விவசாயம் குறித்து அவருடன் பயணித்த விவசாயிகளும் மாநாட்டில் பங்கேற்று பேசுகின்றனர். வேளாண் கொள்கை குறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் மத்திய அரசுக்கு உள்ளதால் பிரதமர் மோடி இந்த மாநாட்டில் பங்கேற்பதும் இதில் நிறைவேற்றப்படும் தீர்மானம் அவரிடம் வழங்கப்படுவதும் முக்கியமானதாகும். பிரதமர் மோடி அவர்கள் நேரடியாக இந்த மாநாட்டில் பங்கேற்பது என்பது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் இந்திய விவசாயிகளுக்கும் ஒரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தும் என்றார் அவர்.